ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. Ma'am, your throat is gone. Hare Krishna Mataji. Hare Krishna Mataji. Hare Krishna Mataji. Hare Krishna. Hare Krishna Mataji. Hare Krishna. Hare Krishna. Hare Krishna Prabhu. Hare Krishna Mataji. Hare Krishna. Hare Krishna Mataji. Hare Krishna Mataji. Hare Krishna. So, samsara dava start பண்ணிடலாமா? நான் பாடுறேன், எல்லாரும் பின்னாடியே பாடுறோம். ஏன் இன்னைக்கு இவ்வளவு குறைச்சலா இருக்கீங்க? ஏன்னா இன்னைக்கு ஏதாவது பண்டிகையா? இன்னைக்கு ஒண்ணும் இல்ல மத்த. எல்லாருக்கும் ஒரு அனௌன்ஸ்மெண்ட், நாளைக்கு தான் ஏகாதசி. நாளைக்கு ஏகாதசி, அதுக்கப்புறம் வந்து கௌர பூர்ணிமா வந்து அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை இல்லையா? 7th. சோ சைத்தன்ய சரிதாமிருதம் புக்கு தமிழ்ல இருக்கு. யாரெல்லாம் வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ வாங்கிக்கோங்க. ஆன் அக்கவுண்ட் ஆஃப் திஸ் பாயிண்ட் இருக்கு. எல்லா லாங்குவேஜஸ்லயுமே இருக்கு. ஸோ அதனால இப்ப தமிழ்லயும் உங்களுக்காக தான் நான் ஏதாவது பிரபுஜி கிட்ட ரிக்வெஸ்ட் பண்ணி வாங்கினேன். ஸோ அதனால நீங்க உங்களுக்கு யாருக்கெல்லாம் வேணுமோ அந்த லிங்க் ஆல்ரெடி உங்களுக்கு டெமோ கூட கொடுத்துருக்கேன். ஸோ தயவு செஞ்சு நீங்க அந்த லிங்க்ல போயிட்டு இது பண்ணி சப்மிட் பண்ணி வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் காப்பீஸ் ஆன பிறகு கேட்டீங்கன்னாக்கா கஷ்டமாயிடும். ஓகே. எஸ், தமிழ்ல வாசிக்கிறது ரொம்ப ரொம்ப அற்புதமா இருக்கு. கம்பேர் டு இங்கிலீஷ், தமிழ் நமக்கு நல்லா புரியுறது. அதனால நீங்க கிளாஸ் கூட நீங்க வந்து கோயிங் ஃபார்வர்ட் யாராவது வாங்குனீங்கன்னாக்கா யூ கேன் ரிசைட் ஃப்ரம் தட். சோ நீங்க ஈஸியா. மாதாஜி நான் ஆர்டர் பண்ணியாச்சு மாதாஜி. கிரேட். எனக்கு தெரியும் பிரேமா மாதாஜி பண்ணிருப்பாங்க, புஷ்பா மாதாஜி பண்ணிருப்பாங்கன்னு. 2 பேரை பத்தியும் எனக்கு தெரியும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி, வாங்கிட்டீங்களா? ஓகே, நோ ப்ராப்ளம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரணாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஒண்ணு பண்ணிட்டேன் மாதாஜி. நோ ப்ராப்ளம், நோ ப்ராப்ளம். கொண்டு வந்து கொடுத்துருவாங்க மாதாஜி எனக்கு. ஓகே, நோ இஷ்யூஸ் ஆக்சுவலி. ஸோ வேற யாரெல்லாம் வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னாக்கா ப்ளீஸ் அந்த லிங்க் வந்து இருக்கு. வேணும்னா இன்னைக்கு கூட மறுபடியும் வந்து பாலாஜி பிரபுவை போட சொல்றேன். ஸோ தயவு செஞ்சு அந்த லிங்க்ல போயிட்டு ரேசர் பே பண்ணி நீங்க வாங்கிக்கோங்க. என்கிட்ட ஆல்ரெடி இங்கிலீஷ் இருக்கு, இல்லைன்னா நானே தமிழ் வாங்கிடுவேன். ஆல்ரெடி பாகவதம் செட்டு இங்கிலீஷும் வச்சிருக்கேன், தமிழும் வச்சிருக்கேன். இதுல இருக்கிற மாதிரி தானே மாதாஜி இதுல இருக்கும். எல்லாமே இப்படியே தான் இருக்கும். ஓகே, சரிங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வாங்கிக்கோங்க எல்லாருமே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. நான் சொன்னதே 10 செட்டு தான் சொன்னேன் அவருக்கு. நான் 10 செட்ஸ் தான் சொன்னேன். என்ன புக் மாதாஜி? சைத்தன்ய சரிதாமிருதம் தமிழ். ஓகே மாதாஜி. தமிழ் வெர்ஷன் வந்திருக்கு. டோட்டலி 9 வால்யூம்ஸ் இருக்கு. ஸோ 4000 rupees அந்த ரேசர் பே பண்ணி வாங்கிக்கோங்க. கூகுள்ல சர்ச் பண்ணா வருமா? கூகுள் இல்ல மாதாஜி, வருது. லிங்க் கொடுத்துருக்கோங்க மாதாஜி. பிரபு ராஜேஸ்வரி ராதாகிருஷ்ணன் மாதாஜி, தமிழ் வாங்குறதுக்குன்னு லிங்க் இருக்கு. ஆல்ரெடி நாங்க எல்லா குரூப்லயும் போஸ்ட் பண்ணிருக்கோம். உங்களுக்கு வேணும்னா ஐ திங்க் பிரேமா மாதாஜி உங்ககிட்ட இருந்தா அவருக்கு கொடுங்க. அனுப்புறேன். அவங்க நம்பர் எனக்கு தெரியலையே. சரி, இந்த சாட்ல போட சொல்றேன், நீங்க எடுத்துட்டு அவங்களுக்கு அனுப்பி விடுங்க. ஓகே, தேங்க்யூ. அமிர்த மாதாஜி மோஸ்ட்லி நீங்களும் வாங்கணும்னு நினைப்பீங்க. லலிதா கண்ணன் மாதாஜி ஐ திங்க் இங்கிலீஷ் தான் கம்ஃபர்டபிள் எனக்கு தெரியும். ஸோ மணிமேகலை மாதாஜி, ஸோ யாருக்கெல்லாம் வேணுமோ, ருக்மணி மாதாஜி உங்களுக்கு எல்லாம் வேணும்னா வாங்கிக்கோங்க. ஓகே. லலித லோகா ராணாய காருண்ய கணகநாத்வம் प्राप्तस्य कल्याण गुणनवस्य वन्दे गुरु श्री चरणारविन्दम्। प्राप्तस्य कल्याण गुणनवस्य वन्दे गुरु श्री चरणारविन्दम्। महाप्रभो कीर्तन नित्य गीता वादित्रमाद्यान् मनसोरसेना। महाप्रभो कीर्तन नित्य गीता वादित्रमाद्यान् मनसोरसेना। रोमाञ्चकम्पा सुदरङ्गभाजो
वन्दे गुरु श्री चरणारविन्दम् रोमाञ्चकं सुररङ्गपादो वन्दे गुरु श्री चरणारविन्दम् विग्रहारातननित्यनाना पिञ्जारतन्मन्दिरमार्जनादौ श्रीविग्रहावराधननित्यनाला सिङ्गारतन्मन्दिरनादौ युक्तस्य भक्तांशनियुक्तोऽपि वन्दे गुरु श्रीचरणारविन्दम् युक्तस्य भक्तं च नियुञ्जदोऽपि वन्दे गुरो श्रीचरणारविन्दम् साधुर्वेदाशिः भगवत्प्रसादो स्वादन्नतृप्तान् हरिभक्तसङ्गान् चतुर्विधा श्री भगवत्प्रसाद स्वादन्नतृप्तान् कृत्वैव तृप्तिं भजत सदैव वन्दे गुरो श्रीचरणारविन्दम् वन्दे गुरो श्रीचरणारविन्दम् राधिकामाधवयोरपारा माधुर्यलीला गुणरूपं नाम्ना वन्दे गुरु श्रीचरणारविन्द्यम् वन्दे गुरु निकुञ्जयूनो रतिकेलिदय यायालिभिर्युक्तिरपेक्षणीया साक्षात् अतिवल्लभस्य वन्दे गुरु श्रीचरणारविन्दम् वन्दे गुरु श्रीचरणारविन्दम् साक्षाद्धरीपेण समस्तशास्त्रै युक्तस्तदा भाव्यत एव शक्ति प्रभोया प्रिय एव तस्यै वन्दे गुरु श्रीचरणारविन्दम् प्रसादो यस्य प्रसादान्नगति कुतोऽपि यस्य प्रसादात् भगवत्प्रसादो यस्य प्रसादान्नगति कुतोऽपि ध्यायन् सुवं तस्य यस्य स्त्रीसन्ध्यम् वन्दे गुरु श्रीचरणारविन्दम् ध्यायन्तु वन्दे गुरो श्रीचरणारविन्दम् अन्तर्धावानललितलोका प्राणाय कारुण्य घन घनात्वम् संसारदावानललितलोक प्राणाय कारुण्य कणगणत्वम् प्राप्तस्य कल्याण गुणार्णवस्य वन्दे गुरु श्रीचरणारविन्दम्
प्राप्तस्य सर्ववर्ष्य वन्दे गुरु श्री चरणारविन्दम् वन्दे गुरु श्री चरणारविन्दम् वन्दे गुरु श्री चरणारविन्दम् वन्दे गुरु श्री शरणमणिं वन्दे गुरु श्री नमो विष्णुपदाय कृष्ण प्रश्नाय भूतले इमति भक्ति दाता स्वामी नामिने नमो विष्णुपदाय कृष्ण प्रश्नाय भूतले श्रीमति भक्ति वेदांता स्वामी नामिने नमस्ते सरस्वती गौरवाचार्ये निर्विशेष शून्यवादे भाष्यताय देशधारिणे नमस्ते सरस्वती गौरवाचार्ये निर्विशेष शून्यवादे धारिणे जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद गदाधर श्रीवासदि गौर भक्तवृंद हरे कृष्ण कृष्ण हरे राम राम हरे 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 कृष्णा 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे जय राधा गोविंद राधे जय राधा गोविंद राधे जय जय प्रभुपदा जय प्रभुपदा नित्य हरि बोल नित्य गौरा हरि बोल हरि बोल हरि बोल हरि बोल जय गौरा எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா हरे कृष्ण माता जी हरे कृष्ण ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय नारायणं नमस्कृत्यं नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयमुदीरयेत् नष्टप्रायेषु बदरेषु नित्यं भागवत सेवयां भगवत्य उत्तम श्लोके भक्तिर्भवति नैस्तिकी ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनय शलाकय चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा माह्यं तदा स्वापदान्तिकं हे कृष्णा करुण सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेशा गोपिका कान्त राधकान्त नमस्तुते तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छकल्पदारुभ्यश्च कृपसिन्धुभ्य एव च
पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंद। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्णा। Thank you, Mataji. हरे कृष्णा हरे कृष्णा। हरे कृष्ण माताजी। हरे कृष्ण हरे कृष्णा माताजी। माताजी, हरे कृष्णा माताजी எல்லாருக்குமே. மணிமேகலை மாதாஜி கொஞ்சம் கையை உயர்த்துங்க. हरे कृष्ण। So background noise கொஞ்சம் நீங்க please take care of it. Okay. हरे कृष्ण माताजी। हरे कृष्णा हरे कृष्णा। கிருஷ்ணா பிரபு back to pavilion என்ற மாதிரி அவர் வந்து வாபஸ் வர வரைக்கும் please take care of it. ओके ओके। पेज नंबर प्रेमा माताजी 283 माताजी। 283। ओके ओके, थैंक यू माताजी, थैंक यू। तो 32வது ஸ்லோகமா முடிச்சு 32 முடிச்சாச்சு, 33 இல்லையா? 33 माताजी। यस। सो पद्यभ्यां भगवतो यज्ञे, स्क्रीन शेयरिंग करो। शिला प्रभुपादा की जय। पद्याभ्यां भगवतो यज्ञे शुश्रूषा धर्म सिद्धये तस्यां जातः पुराशूत्रो यत् प्रत्या दुष्यते हरिः। यस, जय महालक्ष्मी माताजी वासिका। हरे कृष्ण माताजी। हरे कृष्ण माताजी। भक्त्यं भगवतो यज्ञे शुश्रूषा धर्म सिद्धये तस्यां जातः पुरा सूत्रो यत्भृत्या दुष्यते हरि। பத்யாப்தியாம் கால்களிலிருந்து பகவத பரமபுருஷனின் யக்ஞே தோன்றியது கஸ்ருஷா தொண்டு தர்ம வர்ணாசிரம கடமை சித்தையே என்ற விஷயத்திற்காக தஷ்யாம் அதில் ஜாத உற்பத்தியாகி புறா முன்பு சூத்திர சேவகர்கள் யத் பிருத்யா தொழிலால் துஷ்யதே திருப்தி அடைகிறார் ஹரி பரமபுருஷர். மொழிபெயர்ப்பு: அதன் பிறகு வர்ணாசிரம கடமைகளை பாதுகாப்பதற்காக பரமபுருஷரின் கால்களிலிருந்து சேவை தோன்றியது. பகவானின் கால்களில் உள்ள சூத்திரர்கள் அவரை சேவையினால் திருப்திப்படுத்துகின்றனர். பொருளுரை: சேவை செய்வதுதான் எல்லா ஜீவராசிகளுக்கும் உண்மையான தொழிலாகும். ஜீவராசிகள் பகவானுக்கு சேவை செய்ய வேண்டியவர்களாவர். இத்தகைய சேவை மனப்பான்மையினால் அவர்கள் சமய பூரணத்துவம் பெற முடியும். அனுபவமற்ற அறிவை அடையும் பொருட்டு கற்பனையில் ஈடுபடுவதால் பூரணத்துவத்தை அடைய முடியாது. ஞானிகளின் பிரிவை சேர்ந்த ஆன்மீகிகள் ஆத்மாவையும் ஜடத்தையும் பிரித்தறிவதில் மட்டுமே தொடர்ந்து தங்களுடைய கற்பனையை செலுத்துகின்றனர். ஆனால் அறிவினால் முக்தி பெற்ற பிறகு ஆத்மாவின் செயல்கள் என்ன என்பதை பற்றிய அறிவு அவர்களுக்கு கிடையாது. விஷயங்களை உள்ளபடி அறிய மனக்கற்பனையில் மட்டும் ஈடுபடுபவர்களும் பகவானின் உன்னத அன்பு தொண்டில் ஈடுபடாதவர்களும் தங்களுடைய நேரத்தை தான் வீணாக்குகின்றனர் என்று கூறப்படுகிறது. சமய மார்க்கத்தை பாதுகாப்பதற்குரிய தொண்டு பகவானின் கால்களிலிருந்து உற்பத்தியானதாக இங்கு தெளிவாக கூறப்படுகிறது. ஆனால் இந்த உன்னத சேவையானது ஜட உலகில் சேவை என்று கருதப்படுவதிலிருந்து வேறுபட்டதாகும். ஜட உலகில் சேவகனாக இருக்க ஒருவரும் விரும்புவதில்லை. ஒவ்வொருவரும் எஜமானாக இருக்க விரும்புகின்றனர். ஏனெனில் பொய்யான இந்த எஜமானத்துவம் தான் பந்தப்பட்ட ஆத்மாவின் அடிப்படை நோயாகும். பகவானின் புறசக்தி அடிமையாகும் அவன் பௌதிக உலகின் சேவகனாக இருக்கும்படி கட்டாயப்படுத்தப்படுகிறான். இதுதான் பந்தப்பட்ட ஆத்மாவின் உண்மை நிலையாகும். பகவானுடன் ஒன்றாகிவிட வேண்டும் என்ற எண்ணம் மாயையான புறசக்தியினால் விரிக்கப்படும் கடைசி வலையாகும். இத்தகைய எண்ணத்தை கொண்ட மாயைக்கு உட்பட்ட ஆத்மா தன்னை ஒரு முக்தி பெற்ற ஆத்மா என்றும் நாராயணுக்கு நிகரானவன் என்றும் பொய்யாக எண்ணிக்கொண்டு ஜடசக்தியின் பந்தத்திலேயே தொடர்ந்து இருக்கிறான். ஒரு பிராமணனாக இருந்து சேவை மனப்பான்மையை விருத்தி செய்து கொள்ளாமல் இருப்பதை விட ஒரு சூத்திரனாக இருப்பது நல்லது. ஏனெனில் அத்தகைய மனப்பான்மை மட்டும்தான் பகவானை உண்மையில் திருப்திப்படுத்தும். ஒவ்வொரு ஜீவராசியும்
தகுதியில் அவன் ஒரு பிராமணனாக இருப்பினும் பகவானின் பக்தி தொண்டை மேற்கொள்ள வேண்டும். இந்த சேவை மனப்பான்மைதான் ஜீவராசியின் உண்மையான பூரணத்துவம் என்பதை பகவத்கீதையும் ஸ்ரீமத் பாகவதமும் உறுதி செய்கின்றன. ஒரு பிராமணர், சத்திரிய, வைசியர் மற்றும் சூத்திரர் ஆகியோரால் பகவானுக்கு தொண்டு செய்வதால் மட்டுமே தங்களுடைய வர்ணாசிரம கடைகளை பூரணமாக செய்து கொள்ள முடியும். பிராமணர் ஒருவர் வேத ஞானத்தில் பக்குவம் பெற்றவராக இருப்பதால் இவ்வுண்மையை அறிந்திருக்க வேண்டியவர் ஆவர். மற்ற பிரிவினர்கள் பிராமண வைஷ்ணவர்களின் வழிகாட்டலை பின்பற்ற வேண்டும். பிராமண வைஷ்ணவர் ஒருவர் தகுதியால் ஒரு பிராமணராகவும் செயலார் ஒரு வைஷ்ணவராகவும் இருக்கிறார். மக்கள் சமுதாயத்தின் சமூக அமைப்பு முறையை இது பூரணத்துவம் உடையதாக செய்யும். ஒழுங்கற்ற ஒரு சமூகத்தால் சமூக அங்கத்தினர்களையோ அல்லது பகவானையோ திருப்திப்படுத்த முடியாது. ஒருவன் நல்லதொரு பிராமணனாகவோ சத்திரியனாகவோ வைசியனாகவோ அல்லது சூத்திரனாகவோ இருப்பினும் தனது சமூக கடமையில் பக்குவம் அடைவதை பற்றி கவலைப்படாமல் பகவானின் தொண்டையை மேற்கொள்வானாயின் பரமபுருஷனம் இந்த சேவ மனப்பான்மை விருதி செய்து கொள்வதன் மூலமாகவே அவன் ஒரு பக்குவமுடைய மனிதனாகி விடுகிறான். ஹரே கிருஷ்ணா. அழகான விளக்க உரை, நம்ம பிரபுபாதர் அவர்களுடைய விளக்க உரை இல்லையா? சோ ஒவ்வொரு சொல்லுமே வந்து ரத்தினங்கள் போல பதிக்கப்பட்டிருக்கின்றது இந்த வார்த்தைகள். இது எல்லா பிரிவினருக்குமே வந்து வழங்கப்பட்டிருக்கக்கூடிய அதாவது கருத்துக்கள். இதை நாம கண்டிப்பாக பரிபாலிக்க வேண்டும் இல்லையா? பாதங்களிலிருந்தான் சேவை தொடங்குகின்றது. சோ பகவானின் திருப்பாதங்களிலிருந்து, அதனால்தான் நம்ம தியானங்கள் செய்யும் பொழுது கூட பகவானுடைய திருப்பாதங்களை நினைத்துதான் நம்ம வந்து தியானம் செய்ய. எதற்காக என்றால் சேவை மனப்பான்மை என்பது பாதங்களிலிருந்து தான் தொடங்குகின்றது. சோ உழைப்போர்கள் எங்கிருக்கிறார்கள்? பகவானின் திருப்பாதங்களில் இருக்கின்றார்கள் இல்லையா? தொண்டு புரிதல் எனக்கூடிய அந்த சுபாவம் வந்து பாதங்களில் இருந்துதான் உற்பத்தி ஆகின்றது. அதனாலதான் பகவானை நம்ம நிஜபாத தரிசனம் தான் நம்ம செய்வோம் இல்லையா? எடுத்த உடனே பகவானை திருமுகத்தின் தரிசனத்தை நீங்க டெம்பிளுக்கு எந்த கோயிலுக்கு போனாலுமே வந்து பாதங்களிலிருந்து மேல வரைக்கும் தான் நம்ம வந்து தரிசனத்தை பெறுகின்றோம். ஏனென்றால் நம்ம அதாவது வணங்கி நம்ம வந்து அவரை வந்து சிரம் தாழ்த்தி வணங்கி அதுக்கப்புறம் வந்து அவருடைய ரூபத்தை காண்கின்றோம் இல்லையா? எடுத்த உடனே நம்ம வந்து மேல பார்க்கும்போது நம்ம கிட்ட அந்த சேவை மனைப்பான்மையுடைய பக்குவம் கண்டிப்பாக இருக்காது. அதனால்தான் வந்து எல்லாவற்றுக்கும் ஒரு கருத்துக்கள் உண்டு. அதாவது ஒவ்வொரு ப்ராசஸும் வந்து ஃபாலோ பண்றாங்க டெம்பிள்லன்னா எல்லாத்துக்கும் அதுக்கு பின்னாடி ஆழ்ந்த கருத்துக்கள் உண்டு, ஆழ்ந்த செயல்பாடுகள் உண்டு. அத்தகைய செயல்களில் எல்லாமே ஈடுபடும் பொழுது ஒரு உயிர் வாழி பக்குவமாக நிலையை வந்து தானாகவே அவன் அடைய பெறுகின்றான். அதற்காக அவன் முயற்சி செய்ய வேண்டிய அவசியமே கிடையாது. திருத்தொண்டு புரிவதாலேயே பக்குவம் வந்து தானாக அடையப்படுகின்றது இல்லையா? சோ பகவானுடைய திரு பாதங்களிலிருந்து அவரை நாம தரிசனம் பெறும் பொழுது இல்லையா? சோ அந்த சேவை மனப்பான்மை என்பது அந்த பாதங்கள் தரிசனத்திலிருந்தே நமக்கு வருகின்றது இல்லையா? சோ இந்த இடத்துல ரொம்ப அழகான ஒரு ஸ்லோகம் இது. பத்யாப்யம் பகவதோ ஜக்னே சுஷ்ருஷாக தர்ம சீத்தையே தஷ்யாம் ஜாதக புராசூத்ரோ யத் விருத்யா துஷ்யதே ஹரிஹி. பத்யாப்யாம் கால்களிலிருந்து பகவத பரம புருஷரின், அதாவது அந்த விராட் ரூபத்தின் ஜக்னே தோன்றியது, சுஷ்ருஷயா தொண்டு, தர்ம வர்ணாசிரம கடமை இல்லையா? இந்த சமூக பிரிவை வந்து 4 விதங்களாக பிரித்திருக்கின்றார் பகவான் இல்லையா? பிராமண, சத்திரிய, வைஷ்ய என்று சூத்ர. அவரவர்களுக்கு கடமைகளுக்கு ஏற்றவாறுதான் இந்த பிரிவு என்பது ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. அவ்வாறு அவர்கள் செய்யக்கூடிய அந்த கடமைகளிலே அனைத்தையுமே பகவானை மையமாக வைத்து அவர்கள் ஆற்றக்கூடிய கடமைகள் அனைத்துமே வந்து நல்ல ஒரு நிலைக்கு வந்து அடைகின்றன. ஒரு பக்குவமான நிலையில் நாம வந்து நம்முடைய கடமை ஆற்றுவதற்கான அந்த சுபாவத்தை வந்து நாம பெறுகின்றோம். சோ நாம ஆற்றக்கூடிய கடமைகளில் அனைத்திலுமே நம்ம பகவானை மையமாக வைத்து நாம செயல்பட வேண்டும். அதுதான் நம்மளுடைய தலையாய கடமை. சோ தஷ்யாம் அதில் ஜாதக உற்பத்தியாகி புறா முன்பு சூத்ர சேவகர்கள் யத் விருத்தையா தொழிலால் துஷ்யதே திருப்தி அடைகிறார் ஹரி பரம புருஷர் இல்லையா? சோ வர்ணாசிரம கடமைகளை பாதுகாப்பதற்காக பரம புருஷரின் கால்களிலிருந்து சேவை தொடங்குகின்றது. கால்களிலிருந்து தான் சேவையே தொடங்குகின்றது இல்லையா? நிஜபாத தரிசனத்திலிருந்து தான் நம்முடைய பகவானுடைய சேவையே நாம வந்து தொடங்குகின்றோம். பாதங்களிலிருந்து உச்சி வரை வந்து பகவானை சேவிக்கக்கூடிய பாக்கியத்தை நாம பெறுகின்றோம். எதற்கு என்பது இந்த ரூபத்திலிருந்தே நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அவருடைய பாதங்களில் வந்து சூத்திரர்கள், கால்களில் இடுப்பு பகுதியில வந்து, அதாவது வைஷ்யர்கள் புஜங்களில் வந்து
சத்திரியர்கள் தலைபாகத்தில் வந்து பிராமணர்கள். சோ அப்படி நாம வந்து ஒவ்வொரு படிப்படியாக நாம வந்து பக்தி கொள்ள வேண்டும். சோ பரம புருஷருடைய பகவானின் கால்களில் உள்ள சூத்திரர்கள் அவரை சேவையினால் திருப்திப்படுத்துகின்றனர். அதனால உழைப்போர்களுக்கு சேவை தொண்டு புரிவது ஒன்றுதான் அவர்களுடைய தலையாய கடமையாக இங்கே எடுத்துரைக்கப்பட்டிருக்கின்றது. சேவை செய்வதுதான் எல்லா ஜீவராசிகளுக்கும் உண்மையான தொழிலாகும் இல்லையா? இந்த பிரபஞ்சத்தில் உதித்த அத்தனை ஜீவராசிகளுமே வந்து சூத்திரர்கள் தான். நாம் எல்லாருமே பிறப்பால் நாம எல்லாருமே இந்த அகிலத்தின் தன்மைக்கேற்றவாறு நாம் எடுத்துக்கொண்டால் நாம் அனைவருமே சூத்திரர்கள் தான். ஆனால் பிற்காலத்தில் நாம் தொண்டு புரிந்து இல்லையா பக்தியை வந்து மேன்மையாக எடுத்துக்கொண்டு செல்லும் பொழுது பிராமன் வரைக்குமே நம்ம அந்த குவாலிட்டிஸை வந்து நாம அக்வயர் பண்றது இல்லையா? சோ அந்த சுபாவத்தை நாம வளர்த்து கொண்டு செல்கின்றோம். நாம பிறப்பினால் வந்து அஜ்ஞானத்தில் உழண்டு கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜீவராசியுமே சூத்திரர் தான். சோ எந்த நம்ம ஜாதி மர பிறவி எதுவாக இருந்தாலுமே சோ அது எல்லாமே இரஸ்பெக்டிவ், அதெல்லாம் செகண்டரி கேட்டகரி தான். சோ நம்முடைய சுபாவத்தின் கொண்டு குணாதிசயத்தின் கொண்டு இல்லையா நாம் அஜ்ஞானம் எனக்கூடிய இந்த தலத்தில் பிறந்தனால நாம சூத்திரத்தை வந்து சார்ந்தவர்கள் தான். ஆனால் பகவானுடைய பக்தி தொண்டில் நம்மளை ஈடுபடுத்திக் கொள்ளும் பொழுது பிற்காலத்தில் வந்து வைசியனாகவோ இல்லை வந்து ஒரு சத்திரியனாகவோ இல்லை பிராமணனா அவனுடைய குவாலிட்டிஸுக்கு வந்து நாம வந்து அவனுடைய சுபாவத்திற்கு வந்து நாம வந்து முன்னோக்கி செல்கின்றோம். அதனால் நாம வந்து திருத்தொண்டு புரியாத வரைக்குமே எவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம சோம்பேறித்தனத்தை வளர்த்து கொண்டு எவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம வந்து பகவான் இருக்கிற பக்கம் திரும்பி பார்க்காம நம்முடைய செயல்களிலே நாம வந்து அதுதான் மேன்மை அப்படின்னு நினைச்சுட்டு நாம போகின்றோமோ அந்த அளவுக்கு நாம வந்து இழிவான பிறவி பெற்றிருக்கின்றோம் என்று அர்த்தம். சோ ஜீவராசிகள் பகவானுக்கு சேவை செய்ய வேண்டியவர்களாவர். அதுதான் அவர்களுடைய தலையாய கடமையும் கூட. இத்தகைய சேவை மனப்பான்மையால் பகவானுக்கு திருத்தொண்டு புரியணும்ன்ற அந்த சேவை மனப்பான்மையை நம்ம வளர்த்து கொள்ளும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி நம்மளுடைய கடமைகளும் சரி நம்மளை சுத்தி இருக்கிறவங்களோட நாம் ஆற்றக்கூடிய அவங்களோட ஒரு கோஆபரேஷனோட ஆற்றக்கூடிய தொண்டு எதுவாக இருந்தாலும் சரி அது அன்றாட கடமையா கூட இருக்கலாம், அதிலையும் நாம பக்குவத்தை பெற முடியும். அங்கேயும் வந்து ஒரு சுமூகமான சூழ்நிலையை கொண்டு வர முடியும். நாம் ஆற்றக்கூடிய கடமைகள் அனைத்திலுமே வந்து நன்மை அடுத்தவர்களுக்கும் நன்மை பயக்கக்கூடிய விதத்தில் நம்முடைய கடமைகள் அமையப்பெறும். அதனால்தான் திருத்தொண்டு புரியறதை நாம வந்து நம்முடைய கடமையாக ஏற்றுக்கொண்டு நாம் செய்தோம் என்றால் பிற காரியங்கள் அனைத்துமே வந்து பக்குவத்தை அடையும். அதனால்தான் நம்முடைய கடமையாற்றுவதற்கே வந்து நமக்கு பக்குவமான நிலை வரணும்னாக்கா ஃபர்ஸ்ட் பகவானுடைய திருத்தொண்டு புரிய வேண்டும். அது செய்தாலே நமக்கு ஆட்டோமேட்டிக்கலி பக்குவம் தானாகவே அமையப்பெறும். இத்தகைய சேவை மனப்பான்மையால் அவர்களால் சமய பூர்ணத்துவம் பெற முடியும். அழகான வார்த்தை. இதாவது ரிலீஜியஸ் இல்லையா? அதாவது நம்ம வந்து ரிலீஜியஸா தான் இருக்கோம் எல்லாருமே இல்லையா? அதுலயும் வந்து முழுமை அடையணும்னாக்கா பகவானின் திருத்தொண்டு புரிந்தால் மட்டுமே நமக்கு அந்த சுபாவம் அடைய பெறும். இல்லை என்றால் நாம் ஆற்றக்கூடிய எந்த பக்தி செயலாக இருந்தாலும் பூர்ணத்துவம் அடையாது. சோ அனுபவமற்ற அறிவை அடையும் பொருட்டு கற்பனையில் ஈடுபடுவதால் பூர்ணத்துவை கற்பனையால நம்மளே வந்து யூகங்களை அமைத்து கொண்டு இதுதான் ரைட் அதுதான் ரைட்டு நம்ம எடுத்துட்டு போறோம் பாரு, அது தவறு. திருத்தண்டு புரிவதற்கான மார்க்கத்தில் எல்லாமே வந்து சாதன பக்தியில அதாவது எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. சாதன பக்தியை நாம பக்குவமாக ஆற்றும் பொழுது பாவ பக்திக்கு நாம வந்து செல்கின்றோம். மேலும் பிரேம பக்தியை அடைவதற்கான மார்க்கத்தையும் பகவான் வந்து அருள் பாலிக்கின்றார். ஆனால் நாம் எவ்வளவு ஸ்ரத்தையோட செய்யறோன்றதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. ஞானிகளின் பிரிவை செய்தவர்கள் ஆன்மீகிகள் ஆத்மாவை ஜட உடலையும் பிரித்து பார்க்கின்றார்கள். எஸ், அது கரெக்ட் தான். டிஸ்கிரிமினேஷன், இது நான் உடல் அல்ல நான் ஆத்மா அப்படிங்கறத உணர்ந்து மேலும் வந்து அவர்கள் தியான பயிற்சியில ஈடுபடுகிறார்கள். ஆனால் அவர்கள் இறுதியில் பக்தி யோகத்தில் நிறைவடையவில்லை என்றால் அதுவும் வந்து பூர்ணத்துவம் அடைவது கிடையாது. அவருடைய தியான பயிற்சிகளும் வந்து பூர்ணத்துவம் அடைவது கிடையாது. ஆனால் அறிவினால் முக்தி பெற்ற பிறகு ஆன்மாவின் செயல்கள் என்ன என்பதை பற்றி அறிவுக்கு அவர்களுக்கு கிடையாது. ஏன்னா ஆன்மாவுடைய தலையாய கடமை என்ன என்பது நாமளும் படிச்சுட்டே வரோம். பகவத்கீதையிலும் சரி பாகவதத்திலும் சரி பகவானுக்கு திருத்தொண்டு புரிவதொன்றே இந்த ஆத்மாவுடைய கடமை என்பதை நாம புரிந்து கொண்டே வருகிறோம். ஆனால் அதை விடுத்துட்டு உட்கார்ந்து தியான பயிற்சிகள் இல்லையா அது மட்டுமே நாம செய்தால் பக்குவம் என்பது ஏற்படாது. கண்டிப்பாக பகவானுக்கு செயல் ஆற்ற வேண்டும். செயலற்ற நிலையில உட்கார்ந்து சதா சர்வகாலமும் வந்து தியானத்துல இருந்தா அது நமக்கு வந்து பக்தியில வந்து பூர்ணத்துவம் கொடுக்காது. இறுதியிலையாவது நம்ம வந்து அதுல பக்தி யோகத்தை வந்து பயன்படுத்தணும்.
வெறுமனே வெளிச்சத்தை பிரகாசத்தை வந்து நாம வந்து நினைத்து கொண்டு நாம வந்து ஆக்ஞா சக்கரத்துல வந்து நிலை பெற்று நம்ம வந்து பிரகாசத்தையே நம்ம வந்து நினைச்சிட்டு தியான பயிற்சிகளை வந்து பண்ண முடியுமா? கண்டிப்பா முடியாது. ஒரு 5 நிமிஷத்துக்கு மேல கூட நம்மளால வந்து போக்கஸ் பண்ண முடியாது. போக்கஸ் எல்லாமே இழுத்து வீழ்ச்சி எங்கெங்கயோ போற மனசை வந்து நம்ம இழுத்துட்டு வந்து விடணும். அது ரொம்ப ரொம்ப சிரமம். அதே பக்தி தொண்டில் நாம பிசிக்கலி நாம ஈடுபட்டோம் என்றால் கண்டிப்பாக வந்து பக்குவ நிலை என்பது தானாகவே அமைய பெறும். ஆனால் வந்து விஷயங்களை உள்ளபடி அறிய மனக்கற்பனையில் மட்டும் ஈடுபடுபவர்கள் பகவானின் உன்னத அன்பு தொண்டில் ஈடுபடாதவர்களுக்கும் தங்களுடைய நேரத்தை வீணாக்குகின்றனர் இல்லையா? இவங்க மனக்கற்பனையில ஈடுபடுகிறார்கள். இவங்க இன்னொரு பிரிவு வந்து அஜ்ஞானத்தில் உழந்து கொண்டிருப்பவர்கள். அவங்க எந்த சேவையும் செய்யறது கிடையாது. 2 பிரிவினருமே தங்களுடைய நேரத்தை அவர்கள் வீணாக்குகிறார்கள். சமய மார்க்கத்தை பாதுகாப்பதற்காக இல்லையா, அதாவது ஸ்பிரிச்சுவல் இது அந்த மார்க்கத்தை வந்து நம்ம கண்டிப்பாக பாதுகாக்க வேண்டும். தொண்டு பாதுகாப்புக்குரிய தொண்டு பகவானின் கால்களிலிருந்து உற்பத்தியானது இங்கு தெளிவாக கூறப்படுகின்றது இல்லையா? ஏன்னா பிசிக்கலா சேவை செய்யறதுதான். உழைப்போர்களுடைய செயல் என்ன? திருத்தொண்டு புரிவதென்றுதான் இல்லையா? அதாவது மேல் இருக்கக்கூடிய 3 பிரிவினருக்கும் அவர்கள் தொண்டு புரிய வேண்டும். பகவானின் திருத்தொண்டும் அவர்கள் ஆற்ற வேண்டும். அதனால தொண்டு எனக்கூடிய அந்த வார்த்தையே பகவானின் பாதங்களிலிருந்து தான் உற்பத்தியானது. அவருடைய பாதங்களுக்கு ஆற்றக்கூடிய சேவையிலிருந்து தான் உற்பத்தியானது என்பது இந்த பதத்திலிருந்து நாம புரிந்து கொள்ள வேண்டும். இந்த உன்னத சேவையானது ஜட உலகில் சேவை என்று கருதப்படுவதிலிருந்து வேறுபட்டதாகும். ஜட உலகில் சேவகனாக இருக்க ஒருவன் விரும்புவதே கிடையாது இல்லையா? யாராவது நம்மள வந்து அத்தாரிட்டிவா பேசினா நம்ம ஒத்துக்கிறோமா? கண்டிப்பா கிடையாது இல்லையா? அவன் யார் என்னை கூறுவதற்கு அப்படின்னு நம்ம வரைஞ்சு கட்டி அவங்கள ஒரு 4 கேள்வி கேட்டுட்டு தான் நம்ம விடுவோம் இல்லையா? அதுதான் நம்மளுடைய இது. எல்லாமே வந்து டாமினன்ட், எஜமானனாக வேண்டும் என்று தான். அடுத்தவர்களுக்கு வந்து கொடுத்துட்டு நம்ம வந்து ஒன்லி மானிட்டரிங் அந்த மாதிரி ஆயிடுறோம் நம்ம இல்லையா? எல்லாருக்குமே இந்த அவகாசம் கிடைச்சா இந்த செயல் தான் நம்ம செய்கின்றோம். யாருமே வந்து கண்ட்ரிபியூஷன் பண்ணணும், நான் இந்த செயலை ஆற்றணும்னு நினைக்கிறது மிக மிக குறைவான ஒரு இது சுபாவம் இந்த பிரபஞ்சத்தில். அதனால ஜட உலகத்திற்குரிய குணாதிசயமே வந்து அடக்கி ஆளக்கூடிய குணம் இல்லையா? அந்த குணாதிசயத்தை நாம எல்லாருமே வளர்த்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் தொண்டு புரிவதற்கான மனப்பக்குவத்தை நாம வளர்த்து கொள்ளவே இல்லை. ஏனெனில் பொய்யான இந்த எஜமானத்துவம் தான் பந்தப்பட்ட ஆத்மாவின் அடிப்படை நோயாகும் இல்லையா? தட் இஸ் த பேஸ் டிசீஸ் நமக்கு இருக்கிறதே. அது நம்ம உடலோட ஒட்டிண்டே வந்திருக்கு அகங்காரம் என ரூபத்துல இல்லையா? அகங்காரத்தோட பின்னி பிணைந்ததுதான் அந்த நோய். அந்த நோயை நாம வந்து தூரமாக விளக்க வேண்டும். எவ்வாறு அது விளக்க முடியும்? பகவானுக்கு திருத்தொண்டு புரியும் பொருட்டு நாம வந்து நம்முடைய இந்த ஸ்தூல உடலை, சூக்ஷ்ம உடலை எல்லாவற்றையுமே பகவானின் தரப்பில் நாம நிலை நிறுத்தி நாம தொண்டு புரிந்தால் கண்டிப்பாக அத்தகைய ஒரு பக்குவ நிலை நம்மளால அடைய முடியும். எதுவரைக்கும் இந்த நோயினுடைய பாதிப்பு மற்றும் நோய் எதனால வந்தது, நோயை எவ்வாறு தீர்ப்பது, இப்படிப்பட்ட இதெல்லாமே நம்ம அலசி ஆராயாமல் இருக்கின்றோமோ அது வரைக்கும் நாம அஜ்ஞானத்தில் இந்த நோயில் வந்து கஷ்டப்பட்டு கொண்டுதான் இருப்போம். இதுதான் பந்தப்பட்ட ஆத்மாவினுடைய உண்மை நிலையாகும். பகவானுடைய ஒன்றாகிவிட வேண்டும். இது இன்னொரு இது மாயாவாதம் இல்லையா? பிரம்மஜோதியில் கலந்து விட வேண்டும். அதுக்கு மேல அவங்க சேவை புரிய இறுதி அதுதான். அவர்களுடைய ஆத்ம ரூபத்தையும் இழந்து அந்த பிரம்மஜோதியில் அவர்கள் கலந்து விடுகிறார்கள் இல்லையா? பகவானுக்கு திருத்தொண்டு புரிவதற்கான மார்க்கத்தையே அவர்கள் அடைத்து விடுகிறார்கள். அதுவே போரும் நமக்கு அப்படின்னு நினைக்கிறாங்க இல்லையா? அது வந்து தட் இஸ் த லோயஸ்ட் லெவல் ஆஃப் முக்தி இல்லையா? சாயுஜ முக்தி. இத்தகைய எண்ணத்தை கொண்ட மாயைக்குட்பட்ட ஆத்மா தன்னை முக்தி பெற்ற ஆத்மா என்றும் நாராயணனுக்கு நிகரானவன் என்றும் இல்லையா அகம் பிரம்மாஸ்மி, நான் கடவுள் அப்படிங்கிற அந்த தன்மை இல்லையா? என்ற பொய்யான எண்ணம் கொண்டு ஜடசக்தியின் பந்தத்திலிருந்து தொடர்ந்து இருக்கின்றான் இல்லையா? அவன் கண்டினியூஸா அவன் அதுலதான் இருக்கான். ஒரு பிராமணனாக இருந்தாலும் சேவை மனப்பான்மையை விருத்தி செய்து கொள்ளாமல் இருப்பதை விட ஒரு சூத்ரனாக இருப்பதே நல்லது இல்லையா? சூத்ரனாக இருந்து திருத்தொண்டு புரிகின்றான் இல்லையா? அவன் கண்டிப்பாக உழைப்போன். அவன் அந்த சேவையை செய்துதான் ஆக வேண்டும் இல்லையா? அது அவனுடைய காலத்தினுடைய கட்டாயத்துக்கு ஏற்றவாறு அவன் அதை செயலாற்றுகின்றான். ஆனால் பிராமணனாக இருந்து கொண்டு பகவானுக்கு திருத்தொண்டு புரியாமல் அடுத்தவர்களிடத்திலிருந்து தன்னுடைய செயல்களை எல்லாம் அவர்கள் வந்து செய்து கொள்ளும் பொழுது அது தவறு. அப்படிப்பட்ட பிராமணன் வந்து அதாவது சூத்ரனை விட மோசமானவன் என்பது இந்த இடத்துல வந்து பிரபுபாதர் அவர்கள் ரொம்ப அற்புதமாக விளக்குகிறார். ஏனெனில் அத்தகைய மனப்பான்மை மட்டும்தான் பகவானை உண்மையில் திருப்திப்படுத்தும் இல்லையா? சேவை செய்யக்கூடிய அந்த திருத்தொண்டு புரியக்கூடிய மனப்பக்குவம் இருந்தால் மட்டும்தான் பகவான் அதை ஏற்றுக்கொள்கின்றார்.
அவன் சூத்ரனாக இருக்கட்டும், பிராமணனாக இருக்கட்டும், சத்திரியனாக இருக்கட்டும், வைசியனாக இருக்கட்டும், அவன் எந்த பிரிவினராக இருக்கட்டும், அவனுக்கு சேவை மனப்பான்மை இருந்தால் மட்டுமே பகவானுடைய பாதங்களுக்கு வந்து சேவை புரிவதற்கான அனுமதி உண்டு. சேவை மனப்பான்மை இல்லை என்றால் பகவானும் அதே மாதிரிதான் கையை தூக்கிடுவார், ஒண்ணும் பண்ண மாட்டார். பிரம்ம ஜோதிர்ல போய் மர்ஜாகணும்னு நினைக்கிறாங்க இல்லையா, அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கும் வந்து எஸ் அவங்கள வந்து அடுத்து வந்து கை தூக்கி ரட்சிக்கணும்ன்றது வந்து பகவான் பார்க்க மாட்டார். அவங்க என்ன கேட்டாரோ அது கொடுத்துருவார், அவ்வளவுதான் இல்லையா. அதற்கு மேற்பட்டு அவர்களுக்கு எந்த ரட்சணையும் கிடையாது. மாதாஜி ஒரு சின்ன டவுட் மாதாஜி, சொல்லுங்க. அந்த இதுக்கு போனவங்க பிரம்ம ஜோதிக்கு போனவங்க அங்கேயே நிரந்தரமா இருக்க முடியுமா மாதாஜி? இல்ல, தவறை விழுவதற்கும் சான்சஸ். அப்புறம் எதுக்கு இப்படி ஆசைப்படுறாங்க அவங்க? அது புரியாம. அவங்களுடைய உணர்தல் மாதாஜி. தட் இஸ் த ரியலைசேஷன் வாட் தே காட். அவங்க அதை தான் உணர்கின்றார்கள். சோ பகவானோட கலந்து விடணும்னு நினைக்கிறாங்க. ஆனா அது எப்படின்னா ஒரு பேட்ச் ஒர்க் மாதிரி தான் இருக்குமா. அந்த பிரம்ம ஜோதிர்ல அவர் பகவானுடைய உடல் மீது பேட்ச் ஒர்க் மாதிரி தான் இருக்குமா. தவறி விழுவதற்கு வந்து அந்த அங்கிருந்து தவறி விழுவதற்கு தவறிதான் விழுவாங்க மாதாஜி. அவரோட திருப்பி அவருக்கு வருவாங்க. சேவை செய்யாம இருந்தாலும் Yes. இவ்வளவு படிச்சும் புரியாம இருக்காங்கன்னா அவங்க என்ன பக்தி செய்யறாங்கன்னு புரியல மாதாஜி. எஸ், தட் இஸ் த ரியலைசேஷன் மாதாஜி. அவங்களுடைய உணர்தலே அவ்வளவுதான். சோ நாம ஒண்ணும் பண்ண முடியாது. ஏன்னா வெறுமனே பிரகாசத்தை நீங்க எவ்வளவு நாள நீங்க வந்து உட்காந்து தியானம் பண்ணுவீங்க, முடியாது இல்லையா. சோ அதனால அப்படி வந்து மேல ஒருத்தர் இருக்காருங்கிறது அவங்களால புரிஞ்சுக்கவே முடியாதா மாதாஜி? ஏன்னா அவங்க பகவானை வந்து நிராகாரா மற்றும் அரூபத்தன்மையில தான் சேவிக்கிறாங்க. தே ஆர் மோர், அதாவது பக்தியே கொள்ளாதவர்களோட இவங்க இன்னும் மோசமான நிலை என்பதை வந்து நிறைய இடங்கள்ல பிரபுபாதர் வந்து சொல்லிட்டே வரார். ஈவன் மத்வாச்சாரியார் கூட அதுதான், அந்த இதுதான் வந்து செய்துட்டு போனாராம். மத்வாச்சாரியா வாஸ் டோட்டலி அகேன்ஸ்ட் திஸ் ஆக்சுவலி. அவருடைய அதாவது வியாக்கியானங்கள் மற்றும் அவர் வந்து அவருடைய உபன்யாசங்கள் அவர் எல்லாருக்கும் எடுத்துரைத்தது எல்லாமே வாஸ் டோட்டலி அகேன்ஸ்ட் மாயாவதம் ஆக்சுவலி. He doesn't like actually. ஏனென்றால் அதனால நம்ம வந்து சேவை புரியக்கூடிய அந்த மனப்பான்மையே கிடையாது இல்லையா. எங்கேயாவது சேவை புரிகின்றோமா? உட்கார்ந்து தியான பயிற்சிகள் தான் செய்யறோம். ஆனா அதுல வந்து எங்கேயாவது சேவை புரிகின்றோமா? பகவானுக்கு திருத்தொண்டு புரிகின்றோமா? கிடையாது. நம்முடைய ஆத்ம ரூபத்தை காண்பது என்பதே மெயின் இலக்கா உட்கார்ந்துருப்போம். அதுல வந்து அதுவே அகம் பிரம்மாஸ்மி, நானே கடவுள். எஸ், குவாலிட்டி வைஸ் நாமும் வந்து பரமாத்மாவும் ஒன்றுதான். ஆனால் அவர் எல்லையற்றவர், அச்சிந்த வேத அபேத தத்துவத்தை வந்து அதுக்குதான் சைத்தன்ய மகாபிரபு வந்து சொல்லிட்டு போனார் இல்லையா. சோ நாம வந்து அவரோட ஆற்றலோட நம்ம என்றைக்குமே நம்ம ஒப்பிட முடியாது. பகவானுடைய ஆற்றல்கள் எல்லையற்றது இல்லையா. நம்ம இந்த புறக்கண்களால காண முடியாது, அதை உணரவும் முடியாது. சோ அதனால அப்படி உணரும் பொழுது அவருடைய ரூபத்தை இல்லையா, பிரம்ம ஜோதிர் என்பது அவருடைய திரு உடலில் மேல் இருக்கக்கூடிய அவர் உடலிலிருந்து வரக்கூடிய பிரகாசம் தான். இப்ப நீங்க கோலோகா சார்ட் பார்க்கும்போது கூட எல்லாமே அந்த பிரம்ம ஜோதிர் முழுவதுமே வியாபித்திருக்கின்றது. அங்கேதான் வந்து 3 உலகங்களும் இருக்கின்றது இல்லையா. அந்த மாதிரி வைகுண்டங்கள், கோலோகம், அயோத்தியா இது எல்லாமே இருக்காங்க. எல்லாமே அந்த ஜோதிர்ல அதை சுத்தி இந்த உலகங்களை சுத்தி பிரம்ம ஜோதிர் தான் இருக்கு. எல்லா 4 பக்கமும் பாதுகாப்பு இல்லையா. நோ என்ட்ரி ஃபார் மாயாவதம் இல்லையா. அந்த இடத்துல வந்து சோ அஷ்டதிக் பாலகர்கள் எல்லாருமே இருக்காங்க அந்த இடத்துல. ஏன்னா there is no entry. அவங்களுடைய இது வந்து என்னது, பகவானுடைய ரூபமற்ற தன்மை. வெறுமனே ஆற்றல் இந்த பிரபஞ்சத்துல ஆள முடியுமா? ஆற்றல் எங்கிருந்து உற்பத்தி ஆகணும்? அட்லீஸ்ட் ஒரு ரூபத்திலிருந்தாவது உற்பத்தி ஆகணும் இல்லையா. இப்ப நாம கூட ஒரு சுடு தண்ணி காய வைக்கணும்னு நினைக்கிறோம் இல்லையா. சோ ஆவியா அது மேல வருது. ஆனா ஒரு பாத்திரத்துல நீர் நிரப்பி அதை வந்து நம்ம சூடு பண்ணாதான் அந்த பாத்திரத்துல இருந்து நமக்கு அந்த ஆவி, அதாவது நம்மள பறக்கக்கூடிய ஆவி அதாவது வெளியில வந்த பிறகு அது மறையுது இல்லையா. அது எவ்வளவோ ஆவி வெளியே போறது இல்லையா. அது மாதிரி ரூபம் இல்லாமல் ரூபமற்ற தன்மை கண்டிப்பாக வராது இல்லையா. இப்ப நமக்கு கூட உடல் இருக்கு, இந்த உடல்ல சக்தி இருக்கு. அந்த சக்தியை வந்து நம்மளால உணரத்தான் முடியும். பார்க்க முடியுறதா? கண்டிப்பா கிடையாது. சோ இந்த உடல் வந்து நம்மளால பார்க்க முடியுது இல்லையா. திஸ் இஸ் கால்ட் அஸ், இந்த எந்திரத்தை நம்ம பார்க்கின்றோம், இதுதான் ரூபம். இந்த ரூபத்துக்குள்ளதான் அரூபமாக இருக்கக்கூடிய அந்த சக்தியும் இருக்கின்றது இல்லையா. சோ நம்மளுடைய வலிமை எல்லாமே இந்த ரூபத்துக்குள்ளதான் இருக்கு. அதே மாதிரிதான் பகவானுக்கு கூட அவருக்கு ரூபம் உண்டு. அந்த ரூபத்திற்கு அவர்கிட்ட அந்தரங்க சக்தியும் உண்டு இல்லையா. எல்லையற்ற அந்தரங்க சக்தியை அதாவது பகவானிடத்தில் உண்டு. அந்தரங்க சக்தி உண்டு, பகிரங்க சக்தி அவரிடம் பிரிந்து வந்தது, இந்த 8 ஜட சக்திகள் இல்லையா. ததாசக்தியா இருக்கக்கூடிய நாம ஜீவராசிகளும் படைக்கப்பட்டிருக்கின்றோம். இந்த மாதிரி 3 சக்திகளையும் கொண்டவர் பகவான். அப்படி இருக்கும் பொழுது அவருக்கு கண்டிப்பா ரூபம் இருக்குமா இல்லையா? கண்டிப்பாக இருக்க வேண்டும் இல்லையா.
சோ ரூபமற்ற தன்மை மட்டுமே அவரை நிராகாரா என்று சொல்வது மிக மிக தவறு இல்லையா? அரூபம் என்பது சொல்வது என்பது மிக மிக தவறு இல்லையா? சோ வெறுமனே ஆற்றல் என்று நம்ம அடிச்சு சொல்றது வந்து மிக மிக தவறானது. சோ ஒவ்வொரு ஜீவராசியும் பகவானின் பக்தி தொண்டை மேற்கொள்ள வேண்டும். அதுதான் அவனுடைய தலையாய கடமையும் கூட. அந்த சேவை செய்வதற்கு ஒரு எந்திரம் கண்டிப்பாக தேவை நமக்கு இல்லையா? எந்திரம் இல்லாமல் ஒரு பிசிக்கல் பாடி நமக்கு தேவை. அதுக்குதான் இந்த உடல் வந்து பகவான் கொடுத்திருக்கிறதே நமக்கு. அதனாலதான் இந்த உடலை நாம வந்து உபயோகப்படுத்த வேண்டும் பகவானின் திருத்தொண்டில் இல்லையா? அவருடைய அதாவது அவர் இருக்கக்கூடிய டெம்பிள் அதை வந்து கிளீன் பண்றதுக்கு வந்து உபயோகப்படுத்தணும். அவருடைய சேவைக்கு நித்திய மாலை தொடுக்கிறதுக்கு நம்ம இந்த கைகளை உபயோகப்படுத்தணும். இந்த கால்கள் அவருடைய ஸ்தலத்திற்கு செல்வதற்கு உபயோகப்படுத்தணும். எல்லாமே கொடுத்திருக்காரு பகவான் நமக்கு. ஆனா அதை வந்து நாம நல்முறையில் வந்து உபயோகப்படுத்தணும். எஸ், இந்த சேவை மனப்பான்மை தான் ஜீவராசியின் உண்மையான பூர்ணத்துவம் என்பதை பகவத்கீதையும் சொல்கின்றது, பாகவதமும் சொல்கின்றது இல்லையா? ஒரு பிராமண, சத்திரிய, வைஷ்யர், சூத்திர இது 4 சமுதாய பிரிவினரும் வந்து 3 குணங்களுக்கு ஏற்றவாறு அமைய பெற்றிருக்கின்றனர் இல்லையா? அவர்களுடைய சேவை பேலன்ஸ்டா இந்த பிரபஞ்சத்தில் எப்பொழுது ஆற்றப்படுகின்றதோ அப்படின்னா அவங்களுடைய கடமையை அவர்கள் பக்குவமாக ஆற்றும் பொழுது இங்கே நிம்மதி என்பது இங்கேயே நம்மளால காண முடியும். ஆனால் அது வரைக்குமே இந்த இடத்துல வந்து கண்டிப்பா நிம்மதியற்ற நிலைதான் நாம பார்க்க முடியும். பகவானுக்கு தொண்டு செய்வதால் மட்டுமே தங்களுடைய வர்ணாசிரம கடமைகளை பூரணமாக செய்து கொள்ள முடியும். ஏனென்றால் பகவானுக்கு திருத்தொண்டு புரியும் பொழுது சேவை செய்யக்கூடிய அந்த மனப்பக்குவத்தை நாம வளர்த்து கொள்கின்றோம். அப்பொழுது நமக்கு இருக்கக்கூடிய கடமைகளையும் நாம வந்து சரிவர எடுத்து மேற்கொள்ள முடியும். இல்லை என்றால் கடமைகளை நாம வந்து நிறைவேற்றுவதில் வந்து பூர்ணத்துவத்தை பெற முடியாது. சோ பிராமணர் ஒருவர் வேத ஞானத்தில் பக்குவம் பெற்றவராக இருப்பதால் இவ்வுண்மையை அறிந்திருக்க வேண்டியவராவர். அவருக்கு மெயினா இது தெரிஞ்சிருக்கணும் இல்லையா? மற்ற பிரிவினர்களுக்கெல்லாம் இவங்கதான் வழிகாட்டிகள். சோ பிற பிராமண வைஷ்ணவர்களின் வழிகாட்டலை பின்பற்ற வேண்டும். பிராமண வைஷ்ணவர் ஒருவர் தகுதியான ஒரு பிராமணராகவும் செயலால் ஒரு வைஷ்ணவராகவும் இருக்க வேண்டும். நாம எவ்வாறு திருத்தொண்டு புரிகின்றோமோ அதுதான் வந்து வைஷ்ணவர் என்ற ஒரு குவாலிட்டிஸை வந்து வெளிப்படுத்தும். சோ நம்ம பிராமணிக்கல் குவாலிட்டிஸ் என்பது நம்முடைய சுபாவத்தை நாம வந்து வளர்த்து கொள்ளக்கூடிய விதம் இல்லையா? சத்வத்துல நம்ம மேலோங்கி இருத்தல் மக்கள் சமுதாயத்தின் சமூக அமைப்பை முறையாக ஒரு பூர்ணத்துவம் உடையதாக செய்யும். இப்படி பிராமணனாகவும் சத்திரியனாகவும் வைஷ்யனாகவும் சூத்ரனாகவும் அவனுடைய கடமைகளை ஆற்றி பகவானுக்கு திருத்தொண்டு புரிந்தால் இந்த சமூக அமைப்பு வந்து ஒரு சமநோக்கோடு செல்லக்கூடிய ஒரு பூர்ணத்துவம் நிறைந்த ஒரு நிலையை வந்து அடையும். சோ ஒழுங்கற்ற ஒரு சமூகத்தால் சமூக அங்கத்தினர்களாலோ அல்லது பகவானாலோ திருப்தி கொள்ள முடியாது இல்லையா? சோ இங்க பகவானும் திருப்தி கொள்வதற்கு நாம தொண்டு புரியணும். நம்ம தொண்டு புரியலன்னா அவருக்கும் திருப்தி கிடையாது இல்லையா? அதே மாதிரி நாமளும் வந்து நம்முடைய தேவைகளுக்காகவே நம்மளுடைய செயல்களை அமைத்துக் கொள்கின்றோம். இறுதியில வந்து அந்த சேவைகளை வந்து நம்ம வந்து அதன் மேல நமக்கு விரக்தியும் வந்துரும். எவ்வளவு நாம வந்து நம்முடைய வைபவங்களை வளர்த்து கொண்டே சென்றாலும் ஒரு காலகட்டம் வரும்பொழுது அதன் மீது பற்றற்ற நிலை தான் நமக்கு ஏற்படும் இல்லையா? வில் கெட் செல்ஃப் கண்டெய்ன்ட்ன்னு சொல்லுவோம். அதுக்கு மேல அது மேல ஒரு ஈடுபாடு இல்லாம போகக்கூடிய நிலை எல்லாமே ஏற்படும் இல்லையா? ஏன்னா பௌதீகத்தினுடைய குவாலிட்டியே அதுதான். பௌதீகத்துல நாம் எதை அடை பெற்றாலும் அது முதல்ல நம்ம வந்து நமக்கு வந்து விருப்பம் என்பது இருக்கும்போது அதன் மேல ஈடுபாடு ஜாஸ்தியா வைப்போம். ஒன்ஸ் நமக்கு வந்து அது அக்யூமுலேட் ஆக ஆக இல்லையா, அது நிறைய நம்ம வந்து நம்ம கிட்ட சேர அதன் மேல நமக்கு ஈடுபாடு குறைந்து விடும் இல்லையா? நிறைய நமக்கு போதுமானதுக்கு மேல நம்ம கிட்ட அனைத்தும் வந்து இருக்குமானால் கண்டிப்பாக நமக்கு வந்து நம்ம போதும் என்ற அந்த நிலை வந்த பிறகு அதற்கு மேல அதன் மேல ஈடுபாடு செய்ய முடியாது. ஆனால் பக்தியில அப்படி கிடையாது. மேலும் மேலும் நாம வந்து அவருடைய பகவானுடைய திரு உருவத்தை காணக்கூடிய பாக்கியத்தை பெறும் பொழுது அது நம்ம மனசுல வந்து நிலை பெறும் பொழுது அந்த வாசுதேவ நிலையை நாம அடைகின்றோம். அதாவது நம்ம வந்து நம்முடைய தன்னுணர்வு பாதையில வந்து நிலை பெறுகின்றோம். பகவானுடைய திரு உருவத்தை காணக்கூடிய பாக்கியத்தை நம்ம பெறுகின்றோம். நமக்கு ஹிருதயத்துல பகவானுடைய திரு உருவம் தானாக பார்க்கக்கூடிய தரிசனத்தை நம்ம பெற்றால் எவ்வளவு ஆனந்தமாக இருப்போம் இல்லையா? இன்னும் நாம் அந்த பக்குவத்திற்கு செல்லவில்லை. ஒருவன் நல்லதொரு பிராமணனாகவோ சத்திரியனாகவோ வைஷ்யனாகவோ அல்லது சூத்திரனாக இருப்பினும் தனது சமூக கடமையில் பக்குவம் அடைவதை பற்றி கவலைப்படாமல் இல்லையா? சோ பக்குவம் அடைந்துதான் ஒரு செயலை ஆற்ற வேண்டும். அப்பொழுதுதான் அது பூர்ணத்துவம் பெறும். பக்குவமற்ற முறையில் நாம் ஆற்றியக்கூடிய கடமைகள் வந்து பூர்ணத்துவம் அடையாது. சோ பகவானின் தொண்டை மேற்கொள்வானாயின் அப்படி பக்குவம் அடையணும்னா பகவானுக்கு திருத்தொண்டு புரிய வேண்டும்.
சோ பரமபுருஷரிடம் இந்த சேவை மனப்பான்மை விருதி செய்வது கொள்வதன் மூலமாகவே அவன் ஒரு பக்குவமுடைய மனிதனாக மாறுகின்றான். இல்லை என்றால் அவன் பக்குவமற்ற நிலையில்தான் அவனுடைய காரியங்கள் எல்லாம் ஆற்றப்படும் இல்லையா? அங்கே குரோதம் இருக்கும், அங்கே பொறாமை இருக்கும் இல்லையா? அங்கே பேராசை இருக்கும். இந்த சுபாவங்களை எல்லாம் தான் வளர்த்து கொள்வோம். வெறுமனே பௌதீகத்தின் மட்டுமே நாம நிலை பெற்று நாம் நம்முடைய காரியங்களை ஆற்றினால் அதுல பற்றுதலை வளர்த்து கொண்டு நாம பலன்கள் மேல கட்டுண்டா நிலையிலே நாம எப்பொழுதுமே நம்முடைய செயல்களை செய்கின்றோம். ஆனால் பக்தி தொண்டு என்ன முறையில் நம்ம பக்குவம் அடையும் பொழுது அதன் பிறகு நாம் ஆற்றக்கூடிய கடமைகள் அனைத்திலுமே பலன்கள் மேல் பற்றற்ற விலக்கி பகவானின் துரித்துண்டாகவே இன்றி நாம் அந்த காரியங்களில் நாம் ஈடுபடுகின்றோம். அப்ப நமக்கு மோட்சத்திற்கான மார்க்கம் என்பது சுலபமாக அடையப்படுகின்றது. நாம் ஆற்றக்கூடிய கடமைகளிலும் அது பக்குவத்தை ஏற்படுத்தும், நன்மையை பயக்க வல்லது. இப்படிப்பட்ட இதெல்லாமே நம்ம பார்க்க முடியும். எஸ் லலிதா கண்ணன் மாதாஜி, நெக்ஸ்ட் ஸ்லோகம் வாசிங்க. ஏதே வர்ணாக ஸ்வதர்மேன யஜந்தி ஸ்வகுரும் ஹரிம் ஸ்ரத்தாத்யாமா விசுத்தி அர்த்தம் யஜ்ஞாதாக சஹ விருத்திபிஹி. எஸ் வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா லலிதா கண்ணன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே படிக்கிறேன். ஏதே வர்ணா ஸ்வதர்மேண யஜந்தி சகுரும் ஹரிம் சத்தயாத்ம விசுத்தி அர்த்தம் யஜ்ஜாதா சக விருத்திபிஹி. ஏதே இவ்வெல்லா வர்ணா சமூக பிரிவுகளும் ஸ்வதர்மேன ஒருவரது சொந்த வர்ணாசிரம கடமைகளால் யஜந்தி வழிபட வேண்டும், ஸ்வகுரும் ஆன்மீக குருவுடன், ஹரிம் பரமபுருஷர், ஸ்ரத்தையா ஸ்ரத்தையுடனும் பக்தியுடனும், ஆத்மாவை விசுத்தி அர்த்தம் தூய்மைப்படுத்துவதற்கு, எவரிலிருந்து ஜாதா பிறந்துள்ளன, சக அவற்றுடன், விருத்திபிகி வர்ணாசிரம கடமை. மொழிபெயர்ப்பு. இவ்வெல்லா சமூக பிரிவுகளும் அவற்றின் வர்ணாசிரம கடமைகளுடனும் உயிர்வாழ் சூழ்நிலைகளுடனும் பரமபுருஷரிலிருந்து பிறக்கின்றன. இவ்வாறாக பந்தப்படாத வாழ்வையும் தன்னுணர்வையும் பெறுவதற்கு ஆன்மீக குருவின் வழிகாட்டலின் கீழ் பரமபுருஷரை ஒருவன் வழிபட வேண்டும். பொருளுரை. பரமபுருஷருடைய பிரம்மாண்ட ரூபத்தின் வெவ்வேறு பகுதிகளிலிருந்து அவர்கள் பிறப்பதால் பிரபஞ்சம் முழுவதிலும் உள்ள எல்லா ஜீவராசிகளும் அப்பரம உடலின் நித்திய தொண்டர்களாக இருக்க வேண்டியவர்களாவர். நம் சொந்த உடலில் உள்ள வாய், கரங்கள், தொடைகள் மற்றும் கால்கள் முதலான ஒவ்வொரு அங்கமும் முழு உடலுக்கு தொண்டு செய்வதற்கென உள்ளன. அதுதான் அவற்றின் உண்மையான நிலை. இழிவடைந்த நிலையில் உள்ள மனிதர்கள் இந்த உண்மை நிலையை பற்றி அறிந்திருக்கவில்லை. ஆனால் மனித வாழ்வை பெற்றுள்ள அவர்கள் வர்ணாசிரம முறையின் மூலமாக இதை அறிந்திருக்க வேண்டியவர்கள் ஆவர். மேலே குறிப்பிடப்பட்டுள்ளது போல் பிராமணர் ஒருவர் மனித சமூகத்தின் எல்லா பிரிவினருக்கும் ஆன்மீக குருவாவார். இவ்வாறாக பகவானின் உன்னத அன்பு தொண்டில் சங்கமிக்கும் பிராமண பண்பாடுதான் ஆத்மாவை தூய்மைப்படுத்துவதற்குரிய அடிப்படை கொள்கையாகும். ஆத்மா தனது பந்தப்பட்ட நிலையில் பிரபஞ்சத்திற்கு தான் எஜமானன் ஆகிவிடலாம் என்ற எண்ணத்துடன் செயல்படுகிறான். எல்லோரையும் விட தான் உயர்ந்தவன் என்ற இந்த தப்பெண்ணம் தான் ஒரு ஜீவராசியின் மிக மோசமான மாயைக்கு உட்பட நிலையாகும். பரமபுருஷர் மாயையால் பந்தப்படுத்தப்பட முடியாதவர் என்பதை முட்டாளான பந்தப்பட்ட ஆத்மா நினைத்து பார்ப்பது இல்லை. பரமபுருஷரே மாயைக்கு உட்பட வேண்டும் என்றால் அவரது உயர்வு எங்கே? இது உண்மையானால் மாயை அல்லவா உயர்ந்ததாக இருக்கும். எனவே ஜீவராசிகள் பந்தப்பட்டிருப்பதால் அவர்கள் உயர்ந்தவர்களாக இருக்க முடியாது. பந்தப்பட்ட ஆத்மாவின் உண்மையான நிலை இப்பதத்தில் விவரிக்கப்பட்டுள்ளது. பந்தப்பட்ட ஆத்மாக்கள் இயற்கையின் முக்குணங்களுடன் தொடர்பு கொண்டிருப்பதால் தூய்மையற்ற நிலையில் உள்ளனர். எனவே தகுதியால் ஒரு பிராமணராகவும்
வைஷ்ணவராகவும் உள்ள ஆன்மீக குருவின் வழிகாட்டுதலின் கீழ் தங்களை அவர்கள் தூய்மைப்படுத்திக் கொள்ள வேண்டும். அங்கீகரிக்கப்பட்ட முறையின் கீழ் தகுதியுள்ள ஆன்மீக குருவின் வழிகாட்டுதலின் கீழ் பகவானை வழிபடுவதுதான் இங்கு குறிப்பிடப்பட்டுள்ளன. தூய்மை அடைவதற்குரிய ஒரே வழியாகும். வேறெந்த வழிமுறையும் தகுதியுடையதாக சிபாரிசு செய்யப்படவில்லை. தூய்மை அடைவதற்குரிய மற்ற வழிமுறைகள் வாழ்வின் இந்நிலையை அடைய ஒருவருக்கு உதவக்கூடும். ஆனால் உண்மையான பூரணத்துவத்தை அடையும் முன்பாக இக்கடைசி நிலைக்கு ஒருவன் வந்துதான் ஆக வேண்டும். பகவத்கீதை 7.19 இவ்வுண்மையை பின்வருமாறு உறுதி செய்கிறது. பகூனாம் ஜன்மனாம் அந்தே ஞானவான் மாம் பிரபத்யதே வாசுதேவ சர்வம் இதி சமாத்மா சுதுர்லபக. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. பகூனாம் ஜென்மானாம் அந்தே ஞானவான் மாம் பிரபத்யதே வாசுதேவ சர்வமிதி சா மகாத்மா சூதுர்லப. பகூனாம் அதாவது பற்பல பிறவிகள் இல்லையா? பகூனாம் ஜென்மானாம், நம்ம பற்பல பிறவிகள் எடுக்கின்றோம், ஜென்மம் எடுக்கின்றோம். அந்தே ஞானவான் மாம் பிரபத்யதே, பகவானை பற்றிய ஞானத்தை உணர்ந்தவர்கள் இல்லையா? பகவானிடத்தில் சரணாகதி. பிரபத்யதே மீன்ஸ் சரணாகதி அடையுதல். ஆக்சுவலி வாசுதேவம் சர்வம் அனைத்துமே வாசுதேவம் என்று த காஸ் ஆஃப் ஆல் காசஸ் அப்படிங்கிறது இல்லையா? அதுதான் ஈஸ்வர பரம கிருஷ்ணக சச்சிதானந்த விக்கிரக அநாதிர் ஆதிர் கோவிந்தக சர்வகாரண காரணம் என்று பிரம்மரும் பாடியிருக்கார் இல்லையா? சோ பிரம்மரும் அதேதான் பாடியிருக்கார். அனைத்து காரணங்களுக்கும் காரணமாக இருப்பது எல்லாம் வல்ல இறைவன், அவர் ஒருத்தர் தான் அப்படின்ற உணர்ந்து அறிந்து யார் ஒருவர் பகவானின் திருப்பாதங்களில் சரணடைகின்றார்களோ அவர்கள் இந்த பிரபஞ்சத்தில் மீண்டும் மீண்டும் பிறக்க வேண்டிய அவசியம் இருக்காது இல்லையா? நாம் எல்லாருமே பகூனாம் ஜென்மானாம் இல்லையா? அநேக பிறவிகளை எடுத்தவர்கள் தான் நாம. அப்படிப்பட்ட ஒரு பிறவி, இந்த மாதிரியான நிலையை உணர்ந்த ஒரு பிறவி அதாவது மகாத்மா என்று கருதப்படுகிறார்கள். அவர்கள் சூதுர்லப, அதாவது வெரி ரேர்லி அச்சீவ்ட் இல்லையா? அதாவது மிக அரிதான ஒரு நிலை. இப்படிப்பட்ட ஒரு உயிர் வாழியை காண்பது என்பது மிக மிக அரிதான நிலையாக எடுத்துரைக்கப்பட்டிருக்கின்றது. இதுல பகவத்கீதையிலுமே எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. ஏதே வர்ணா ஸ்வதர்மேன யஜந்தி ஸ்வாகுரும் ஹரீம் ஸ்ரத்தாத்மக, ஸ்ரத்தா நம்பிக்கை இல்லையா? ஸ்ரத்யாத்மக விசுத்தி அர்த்தம் யஜ்ஜாதா சா விருத்திபிஹி. ஏதே இவ்வெல்லாம், அதாவது இப்ப 4 வர்ணங்களை பற்றி நாம பேசணும் இல்லையா? 4 வர்ண சமுதாய பிரிவுகளும் ஸ்வதர்மேன, ஸ்வா என்றால் அவரவர்களுடைய தர்மம் இல்லையா? சோ ஒரு பிராமணனுடைய தர்மம் என்ன, ஒரு சத்திரியனுடைய தர்மம் என்ன, ஒரு வைசியனுடைய தர்மம் என்ன, ஒரு சூத்திரனுடைய தர்மம் என்ன அப்படிங்கிற ஒரு அந்த தொண்டில் இருந்து கொண்டு பகவானை வழிபட வேண்டும். அது ரொம்ப முக்கியம். அவரவர்கள் ஆற்ற வேண்டிய கடமைகளில் இருந்து கொண்டு அவர்கள் கண்டிப்பாக அவங்களுடைய பக்தியை மென்மேலும் எடுத்து செல்ல வேண்டும். அது ரொம்ப முக்கியமான ஒன்று. நாம வெறுமனே அவர் இன்னொருத்தருடைய கடமையை செய்யலாம் நினைச்சென்று நாம பிறர் கடமை செய்து நமக்கு நன்மை அடைவதை விட நம் கடமை செய்து நாம அழிவுறுவதே மேல் அப்படின்றதான் பகவான் சொல்லியிருக்கார். ஏனென்றால் அவரவர்கள் ஆற்றக்கூடிய கடமைகள் பாவ விளைவுகள் அவங்களுக்கு சேருவது கிடையாது. எக்ஸாம்பிள் நான் உங்களுக்கு நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன். ஒரு ஜட்ஜா இருந்துட்டு அவர் தூக்கு தண்டனை, ஒரு உயிர் கொள்வதற்கான ஒரு உத்தரவை அவர் பிறப்பிக்கின்றார். ஆனா அது ஒரு தண்டனை. ஏனென்றால் அவன் அடுத்தவர்களுக்கும் அதே சங்கடத்தை வழங்கியவர். சோ அதாவது மனுஷாஸ்திர பிரகாரம் கூட அதே மாதிரிதான், வேத சாஸ்திரங்கள்ல கூட அதான் சொல்ல. அவன் இங்கே அவன் தப்பித்து விட்டால் மேல் உலகத்திற்கு செல்லும் பொழுது அவனுக்கு கண்டிப்பாக அந்த நரக வேதனை உண்டு. அதனால்தான் இங்கேயே அந்த பனிஷ்மெண்ட்டை கொடுத்து அங்க லிபரேஷன் இல்லையா? அதற்காக தான் இந்த சட்ட திட்டங்கள் எல்லாமே ஏற்றப்பட்டிருக்கின்றது. சோ ஒரு ஜட்ஜா நீதிபதியா இருந்துட்டு அவர் ஒரு தூக்கு தண்டனை கைதிக்கு கண்டிப்பாக தண்டனை வழங்க வேண்டும். அடுத்தவர்களை கொலை புரிந்த ஒருத்தனுக்கு மரணம் எனக்கூடிய அந்த தண்டனை வழங்கித்தான் ஆக வேண்டும். அதற்காக தான் அவர் அந்த தண்டனை வழங்கும் பொழுது அவரும் ஒரு உயிரை கொள்வதற்கான காரணமாகி விடுவார் என்று தான் நினைத்தால் அது தவறாகும் இல்லையா? அவர் ஆற்றக்கூடிய அவர் அந்த அவருடைய கடமை, அது அவருக்கு அவருடைய ஸ்வதர்மம் ஆகின்றது. ஒரு நீதிபதியாக இருந்து கொண்டு தண்டனை வழங்கக்கூடிய ஸ்தானத்தில் இருந்து கொண்டு அவர் தன் கடமையை தான் நிறைவேற்ற வேண்டும்.
அப்படி அவர் செய்யக்கூடிய அந்த கடமை அதனால் வரக்கூடிய பாவ விளைவுகள் வந்து அவருக்கு பந்தப்படுத்துவது கிடையாது. அதனாலதான் தன் கடமை ஆற்றும் பொழுது அதனால் ஒரு பாவ விளைவுகள் வந்தாலும் அது வந்து அந்த உயிர் வாழ்க்கைக்கு பந்தப்படுத்தாது. அது அப்படிங்கறத வந்து நம்ம முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். பகவத்கீதையிலயும் இதை வந்து நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? சோ சமூக பிரிவுகளும் ஸ்வ தர்மேன ஒருவரது சொந்த வர்ணாசிரம கடமையால் இல்லையா? பிராமணனுடைய கடமை, சத்திரியனுடைய கடமை, சூத்ரனுடைய கடமை, வைசியனுடைய கடமை இல்லையா? யஜந்தி வழிபட வேண்டும். அந்த கடமையை ஆற்றி அதனால வந்து பகவானை சேவிக்க வேண்டும் அவர்கள். சோ குரும் ஆன்மீக குருவிடன் ஹரீம் பரமபுருஷர் ஸ்ரத்தையுடன் அதாவது நம்பிக்கையுடனும் பக்தியுடனும் ஆத்மாவை விசுத்தி அர்த்தம் தூய்மைப்படுத்துவது. ஒருவருடைய கடமையை வந்து பகவானை மையமாக வைத்துக் கொண்டு நாம் ஆற்றினோம் என்றால் நமக்கு ஆத்ம சுத்தி என்பது தானாகவே அடையப்படுகின்றது. எவரிலிருந்து ஜாதா பிறந்துள்ளன சக அவற்றுடன் விருத்திபிகி அதாவது வர்ணாசிரம கடமை இவ்வெல்லா சமூக பிரிவுகளும் அவற்றின் வர்ணாசிரம கடமைகளுடனும் உயிர்வாழ் சூழ்நிலைகளுடனும் பரமபுருஷிலிருந்து பிறக்கின்றன. அனைத்துமே பகவானிலிருந்துதான் தோன்றுகின்றது இல்லையா? இவ்வாறாக பந்தப்படாத வாழ்வையும் தன்னுணர்வையும் பெறுவதற்கு அழகான வார்த்தைகள் இல்லையா? டிட்டாச்மெண்ட் லைஃப். நாம கடமையை ஆற்ற வேண்டும், பலன்கள் மேல பற்றற்று ஆற்ற வேண்டும். அதுதான் ரொம்ப முக்கியம். தன்னுணர்வை ஒருவர் வந்து பந்தப்படாத வாழ்வை மேற்கொள்வாரானால் கண்டிப்பாக அவர்களுக்கு தன்னுணர்வு பாதை என்பது பகவானால் வந்து உணர வைக்க முடியும். பகவானே அந்த ஞானத்தை வந்து உள்ளுக்குள்ளிருந்து அவர்களுக்கு போதிப்பார். ஒன்று ஆன்மீக குருவினிருந்து நாம பெற முடியும். அப்படி ஒரு பிராப்தம் நமக்கு இல்லை என்றால் பகவானே சைத்த குருவாக இருந்து கொண்டு நமக்கு உள்ளுக்குள்ளிருந்து அந்த ஞானத்தை வந்து அவர் போதிக்கின்றார். சோ பரமபுருஷரை ஒருவன் வழிபட வேண்டும். சோ பரமபுருஷருடைய பிரம்மாண்ட ரூபத்தின் வெவ்வேறு பகுதிகளிலிருந்து அவர்கள் பிறப்பதால் அதாவது பிராமண சத்திரிய வைசிய சூத்ரர் இல்லையா? பிரபஞ்சம் முழுவதிலும் உள்ள எல்லா ஜீவராசிகளும் அப்பரம உடலின் நித்தியமான தொண்டர்களாக இருக்க வேண்டியவர்களாவர் இல்லையா? பகவானின் திரு உடல் அவருக்கு நாம அந்த ரூபத்திற்கு நாம வந்து அதாவது திருத்தொண்டு புரியக்கூடியவர்களாகத்தான் நாம் இருக்க வேண்டும். ஏனென்றால் அவரிலிருந்து தோன்றியவர்கள் நாம் என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். நாம் சொந்த நம்ம உடல்லையே கால் இருக்கு, கை இருக்கு, வாய் இருக்கு, காது இருக்கு, கண் இருக்கு, எத்தனை 10 புலன்கள் இல்லையா? அதாவது கர்மேந்திரியங்கள் 5, ஞானேந்திரியங்கள் 5. இவை எல்லாம் என்ன செய்கின்றது? நம்முடைய அதாவது மனசை திருப்திப்படுத்தக்கூடிய செயல்கள்ல தான் நாம் ஈடுபடுறோம் இல்லையா? இதுல யாருமே ஒத்துக்கொள்ள முடியாம இருக்க முடியாது. எவ்ரிவன் வில் அக்ரி ஃபார் திஸ். சோ நாம் ஒரு செயலை ஆற்றுகின்றோம் என்றால் அதுல வந்து இறுதி இலக்கு நமக்கு நன்மையாக இருக்கும் பொருட்டுல அதுல போய் நாம வந்து ஈடுபடுகின்றோம். அப்ப இந்த காலும் வந்து நடக்கின்றது, கையும் வந்து செயல்படுகின்றது, மனசும் அதன் தரப்பில் செல்கின்றது, புத்தியையும் நாம் அதன் தரப்பில் செல்கின்றோம், கண்ணால பார்க்கின்றோம், காதால கேட்கின்றோம் இல்லையா? வாயால பேசுகின்றோம். அந்த செயலை வந்து நடத்தி முடிப்பதற்கு நாம கம்யூனிகேஷனும் பண்றோம் இல்லையா? இத்தனை விதமான செயல்கள் இந்த உடலில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கூறுமே வந்து ஒத்துழைக்கின்றது. அதே போன்றுதான் நாம் எல்லாருமே அவருடைய அங்கம். அப்ப அவருடைய அதாவது அவருடைய இது குறிக்கோளுக்கு நாம் எல்லாரும் ஒத்துழைக்கணுமா இல்லையா? சோ இந்த மாதிரி நம் அனாலஜி அதாவது ஓமை அமைத்து நாம பார்த்தோம் என்றால் நமக்கு வந்து ஒன்று உண்மை நமக்கு விளங்கும். சோ நாம எல்லாருமே இந்த உலகத்தில் வந்து படைக்கப்பட்டிருப்பதே பகவானின் திருத்தொண்டு புரிவதற்காகத்தான். அவ்வாறு நாம் ஆற்றக்கூடிய தொண்டினால் நாம ஞானத்தை அபிவிருத்தி செய்து கொண்டு பகவானுடைய திருநாட்டை அடைவதற்கான மார்க்கத்தை அவர் வழங்குகின்றார். அதற்காக தான் நம்மள அவரை திருத்தொண்டு புரிய சொல்கின்றார். திருத்தொண்டு புரிவதே நாம பக்குவம் அடைவதற்காகத்தான். பிறக்கும் பொழுது அகங்காரத்தோடு பிறந்த நாம அந்த குணாதிசயத்தை நாம விட்டொழிக்க வேண்டும் இல்லையா? பேராசையை நாம விட்டொழிக்க வேண்டும். அதே மாதிரி வந்து குரோதத்தை விட்டொழிக்க வேண்டும். கோபம் எனக்கூடிய சொல் அது கண்டிப்பாக நமக்கு நன்மை பயக்காது. இருக்கக்கூடிய சூழ்நிலையை இன்னும் வந்து மோசமான ஒரு நிலைக்கு இட்டு சென்று விடும். அதனால நம் உடலில் உள்ள வாய், கரங்கள், தொடைகள் மற்றும் கால்கள் முதலான ஒவ்வொரு அங்கமும் இந்த முழு உடலுக்கு சேவை செய்வதற்காகத்தான் இருக்கின்றது. இதை யாராலுமே மறுக்க முடியாது. அதே போலதான் பகவானுடைய திருவுடலில் இருக்கக்கூடிய நாம பிராமணர், சத்திரியர், வைசியர் மற்றும் சூத்திரர் அவருடைய உடல் அங்கங்களில் நாம் இருக்கின்றோம் இல்லையா? அப்ப அவருக்கு நாம் கண்டிப்பாக திருத்தொண்டு புரிய வேண்டுமா வேண்டாவா? அதுதான் நம்முடைய கடமை இல்லையா? ஆனால் மனித வாழை பெற்றுள்ள அவர்கள் வர்ணாசிரம முறையின் மூலமாக இதை அறிந்திருக்க வேண்டியவர்கள் ஆகின்றனர். மேலே குறிப்பிட்டுள்ளது போல பிராமணன் ஒருவர் மனித சமூகத்தின் எல்லா பிரிவினருக்கும் ஆன்மீக குருவாவான்.
அவர்களை வந்து நல்வழியில் நடத்தி செல்ல வேண்டியது அவருடைய கடமை. அதுக்குதான் அவர்கள் போதகர் ஆகிறார்கள். மனித சமூகத்தின் எல்லா பிரிவினருக்குமே ஆன்மீக குரு ஆகின்றார்கள் பிராமணர்கள். இவ்வாறாக பகவானின் உன்னத அன்பு தொண்டில் சங்கமிக்கும் பிராமண பண்பாடுதான் ஆத்மாவை வந்து தூய்மைப்படுத்தக்கூடிய அடிப்படை கொள்கையாகும், பேசிக் பிரின்சிபல் இல்லையா? சோ இந்த குவாலிட்டி நம்ம கிட்ட எல்லார்கிட்டயுமே வளரணும். அதுக்குதான் சாதன பக்தியை நாம பயிற்சி செய்ய வேண்டும். ஆத்மா தமது பந்தப்பட்ட நிலை, இயற்கையாகவே நாம் எல்லாருமே கட்டுண்ட நிலையில் தான் இருக்கின்றோம். இந்த கட்டுண்ட நிலையிலிருந்து விடுதலை அடையக்கூடிய மார்க்கத்தை நோக்கி செல்ல வேண்டும். பிரபஞ்சத்திற்கு தான் எஜமானன் ஆகிவிடலாம் என்ற எண்ணத்துடன் தான் இந்த ஒவ்வொரு கட்டுண்ட நிலையிலுக்கு ஆத்மா அந்த மாதிரியான நிலையில்தான் செயல்படுகின்றது. எல்லோரையும் விட தான் உயர்ந்தவர் என்ற இந்த தப்பெண்ணம் தான் ஒரு ஜீவராசின் மிக மோசமான மாயைக்குட்பட்ட நிலையாகும் இல்லையா? எப்ப நாம வந்து கிரேட் அப்படின்னு நினைக்கிறோமோ அதுதான் நம்முடைய அஜ்ஞானத்தினுடைய வெளிப்பாடு. நாம யாருமே வந்து இங்க கிரேட் கிடையாது. எல்லாம் வல்ல இறைவன் தான் கிரேட். அவருக்கு திருத்தொண்டு புரிகிறது தான் நம்முடைய கைங்கரியம், நாம சாற்ற வேண்டிய கைங்கரியம் என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். பரமபுருஷரே மாயைக்கு உட்பட வேண்டும் என்றால் அவரிடம் பிரிந்து வந்ததுதான் ஜடசக்திகள். இந்த ஜடசக்திகளுக்கெல்லாம் அப்பாற்பட்டவர் அப்படிங்கிறதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். அவருமே வந்து அதற்குள்ள உட்பட்டவரானால் அப்ப மாயை தான் இந்த பிரபஞ்சத்தை ஆள்கின்றது என்ற மாதிரி ஆயிடும். மாயை பகவானை விட இன்னும் உயர்வான நிலை என்று நாம உணர்ந்து விடுவோம் இல்லையா? சோ எது வரைக்கும் நாம் அஜ்ஞானத்தில் இருக்கின்றோமோ அது வரைக்கும் இத்தகைய உணர்வுகள் நம்ம கிட்ட கண்டிப்பாக இருக்கும். எனவே ஜீவராசிகள் பந்தப்பட்டிருப்பதால் அவர்கள் உயர்ந்தவர்களாக இருக்கவே முடியாது. நாம் எதுவரைக்கும் கட்டுண்ட நிலையில் இருக்கின்றோமோ அது வரைக்கும் நாம் தாழ்ந்த இயல்பில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அதனால் தான் ஆளப்பட்டு கொண்டிருக்கின்றோம் என்பதை நாம உணர வேண்டும். எப்ப நாம வந்து ஆத்ம ரூபத்தில் பகவானை வந்து உயர்வாக எண்ணி அவருக்கு நாம திருத்தொண்டு புரிய வேண்டும் என்ற எண்ணத்தை நாம வளர்த்து கொள்கின்றோமோ அப்ப நமக்கு உண்மையான ஆத்மாவினுடைய நிலை என்ன என்பதை வந்து உணர ஆரம்பிப்போம். அப்ப நாம வந்து உயர்வானவர்கள் அப்படிங்கிற எண்ணம் என்பது நம்ம கிட்ட இருக்காது. சோ அது வரைக்குமே நாம இப்படிப்பட்ட கட்டுண்ட செயல்களில் தான் நாம் ஈடுபட்டிருப்போம். முக்குணங்களோடு ஆத்மாக்கள் வந்து முக்குணங்களோடு தொடர்பு கொண்டிருப்பதால் தூய்மையற்ற நிலையில் தான் நாம் இருக்கின்றோம். எப்போது நாம் இந்த 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டு சுத்த சத்வ நிலையை வந்து பிரம்ம நிலையை அடைகின்றோமோ அப்பொழுது நம்முடைய நிலையை வந்து உணர முடியும். எனவே தகுதியால் ஒரு பிராமணனாகவும் வைஷ்ணவராகவும் உள்ள ஆன்மீக குருவின் வழிகாட்டுதலின் கீழ் இல்லையா தங்களை அவர்கள் தூய்மைப்படுத்திக் கொள்ள வேண்டும். வழி நடத்துதல்ல நாம கண்டிப்பாக சென்று ஏற்றுக்கொள்ள வேண்டும். அங்கீகரிக்கப்பட்ட முறை, அதாவது ஒரு குரு பரம்பரா வாயில வரக்கூடிய குரு கிட்ட இருந்துதான் நாம் இந்த ஞானத்தை வந்து பெற வேண்டும். வழிபாடு முறை குறிப்பிட்டுள்ள தூய்மை அடைவதற்கிற ஒரே வழி அதுதான், ஒரு மார்க்கம் அது ஒண்ணுதான். வேற எந்த வழிமுறையும் தகுதியுடையதாக சிபாரிசு செய்யப்படவில்லை. சோ தூய்மை அடைவதற்கு மற்ற வழிகள் வாழ்வின் நிலையை அடைய ஒருவருக்கு உதவக்கூடும் இல்லையா? நம்ம வந்து சில பேர் வந்து சொத்துக்கள் ஆஸ்திகள் சேர்க்கலாம், சில பேருக்கு வந்து பதவி கிடைக்கலாம், சில பேருக்கு வந்து பொசிஷன் கிடைக்கலாம் இல்லையா? அடுத்தவர்கள் நாம சொன்னால் வந்து செயல்படக்கூடிய நிலையில் அவர்கள் வந்து மேலேறி இருக்கலாம். ஆனால் அது எல்லாமே நிரந்தரமற்றவை, சில காலம் மட்டும்தான், ரொட்டேஷன் தான் அது இல்லையா? இன்றைக்கு நம்ம கிட்ட இருக்கக்கூடிய செல்வம் நாளைக்கு வேறொரு இடத்துல இருக்கும். எதுவுமே நிரந்தரம் கிடையாது அப்படிங்கிறது வந்து ஃபர்ஸ்ட் உணரணும் இல்லையா? ஆனால் உண்மையான பூர்ணத்துவத்தை அடையும் முன்பாக இக்கடைசி நிலைக்கு ஒருவன் வந்தாக வேண்டும். சோ உண்மையான பூர்ணத்துவம் நிலை எப்ப கிடைக்கும்? பக்தியில் நாம் திளைக்கும் பொழுதுதான். சோ நம்ம வந்து முழுமையாக பகவானிடத்தில் சமர்ப்பணத்தை மேற்கொள்ளும் பொழுதுதான் அப்பதான் இந்த பிறவி கடலை கடந்து மோட்சம் எனக்கூடிய நிலைக்கு செல்ல முடியும். எங்கிருந்தாலுமே பகவானுக்கு திருத்தொண்டு புரியக்கூடிய அத்தகைய பாக்கியத்தையும் நாம வந்து பெறுகின்றோம். ஆனால் அப்படிப்பட்ட ஒரு பிறவி வந்து மிக அரிதானது என்று பகவத்கீதையில ஞான விஞ்ஞான யோகத்துல வந்து 19வது ஸ்லோகத்துல வந்து அற்புதமாக கொடுக்கப்பட்டிருக்கு இல்லையா? பகுனாம் ஜென்மானாம் அந்தே ஞானவான் மாம் பிரபத்யதே வாசுதேவ சர்வம் இதி சா மகாத்மா சூதுர்லப என்றால் வெரி ரேர், அதாவது மிக அரிதானது. அப்படிப்பட்ட மகாத்மாவனுடைய பிறவி சர்வம் இதி அனைத்துமே பகவான் இல்லையா? வாசுதேவம் என்று நினைக்கக்கூடிய அந்த நிலை வந்து பிரபத்யதே பகவானிடத்தில் சரணாகதி அடையக்கூடிய பக்குவம் இல்லையா? மாம் என்றால் பகவானின் பாதங்களில். அந்தே ஞானவான் அப்படிப்பட்ட ஞானத்தை உடையவன். பகுனாம் ஜென்மானாம் அநேக ஜென்மங்களை கொண்டவன், அவனுக்கு மோட்சம் என்பதும் கிடைக்கப்பெறுகின்றது. நான் இன்றைக்கு இதோட நிறைவு செய்கின்றேன். வாஞ்ச கல்பதாருபியஷ சிந்துபியேவச பதிதனாம் பாவனேபிய வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோட்டி வைஷ்ணவ விருந்தக்கு ஜெய். நாமாச்சாரிய ஹரிதாஸ் தாகூருக்கு ஜெய். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம் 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 ஹரே ஹரே.
மாதாஜி ஒரே ஒரு டவுட் மாதாஜி, ஒரு சொல்லுங்க. கொஸ்டின் மாதிரி எழுதி வச்சிருக்கேன். ஓகே ஒருவர் ஒருவரை கொலை செய்கிறார். ஓகே இறந்தவனுடைய உடல் தான் மாண்டது. ஓகே ஆனா அவனுடைய ஆத்மா சாகாதது, அது எப்பவுமே நிரந்தரமானது. எஸ் அப்படி இருக்கிறப்ப எதற்காக ஜட்ஜு அவனுக்கு மரண தண்டனை கொடுக்கணும்? மரண தண்டனை அவன் ஆற்றிருக்கக்கூடிய கர்மங்களுக்காக தான் வழங்கப்படுகிறது. தவறு இழைத்தால் கண்டிப்பாக தண்டனை வழங்கணுமா இல்லையா? இப்ப இந்த சமுதாய அதான் பிரிவு மாதாஜி, ஆத்மாதான் உயிரோட இருங்க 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 அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எஸ்கேப் ஆயிட முடியுமா? ஆத்மா ஒன்னும் செய்யலன்னு சொல்லிட்டு, ஆத்மாதான் மூலக்கூறே உங்களுக்கு இல்லையா? ஆத்மா ஒரு செயலை தூண்டுவதற்கு அதுதான் முன்ன நிக்குது. அது புத்திக்கு இன்ஃபர்மேஷன் கொடுக்குது. புத்தி மனசுக்கு போகுது. மனசு இந்த புலன்களை உபயோகப்படுத்தி செயல்படுகின்றது. அப்ப ரூட் காஸ் யார் இந்த இடத்துல? ஆத்மாதான். ஆத்மா செயல்படவில்லை என்றாலும் ஒரு செயலுக்கான காரணத்தை உண்டு பண்றது ஆத்மாதான் இல்லையா? அப்ப அந்த ஆத்மா இந்த இடத்துல அது ஆற்றிருக்கக்கூடிய தவறுக்கு கண்டிப்பாக தண்டனை. நல்ல காரியம் பண்ணா அதுக்கு எப்படி நம்ம புண்ணியத்தை வேணான்னு சொல்றோமா? வேணான்னு சொல்ல மாட்டோமே. நம்ம ஒரு நற்காரியம் புரிந்திருந்தால் அது எல்லாருக்கும் பகவானுக்கு சமர்ப்பணம் என்றாலும் அது நம்ம அக்கௌண்ட்ல தான் இருக்கும். அதற்கேற்ற பலன்களை பகவான் நமக்கு கொடுத்துருவார். ஓகே, எப்ப நன்மையான பலன்களுக்கு மட்டும் நம்ம விழைகின்றோமா இல்லையா? நம்ம ஆற்றிருக்கக்கூடிய நன்மையான காரியங்களுக்கு, அப்ப நம்ம ஆற்றிருக்கக்கூடிய தவறான காரியங்களுக்கும் தண்டனை அனுபவிக்க வேண்டும் என்ற மனப்பக்குவத்தை நாம் ஏன் ஏற்படுத்திக் கொள்வது கிடையாது இல்லையா? நமக்கு ஏமாற்றக்கூடிய குணமும் உண்டு. நம்ம ஆற்றிருக்கக்கூடிய தவறை நம்ம என்னைக்காவது பகிங்கரமாக ஒத்துன்னு இருக்கோமா? அது வெரி ரேர் அது. சோ நாம தவறு இழைத்தால் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் நம்ம கிட்ட கிடையாது இல்லையா? அப்ப இந்த பிரபஞ்சத்துல சமூக அமைப்பு எவ்வாறு சுகமாக வாழ முடியும், நிம்மதியோட வாழ முடியும்? ஒரு புறம் நான் கொல்லல, நான் கொல்லவில்லை, இந்த உடல் தான் கொன்றதுன்னு சொல்லுவாங்க. இப்ப உடலுக்கு தானே தண்டனை அங்க வருது, ஆத்மாவுக்கு தண்டனை ஒண்ணும் வரதில்லை. உடலை கொண்டுதான் அந்த செயலை அந்த ஜீவன் ஆற்றுகின்றான் இல்லையா? அப்படி இருக்கும்போது அந்த உடலுக்கு அவன் கண்டிப்பாக தண்டனை வழங்கித்தான் ஆக வேண்டும். அதுதான் நியதியும் கூட இல்லையா? சோ நாம நல்ல காரியம். எஸ், ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. செய்த கொலை குற்றவாளிக்கு தண்டனை இங்கேயே கிடைச்சிட்டா இதோட போயிடும். ஆமா, இல்லன்னா அவன் மேல இங்க எஸ்கேப் ஆயிட்டாக்கா மேல் உலகத்துல அவனுக்கு கண்டிப்பா உண்டு. இங்க தப்பிச்சா கூட யம தர்மராஜன் கிட்ட தப்பிக்க முடியாது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அது தொடரும். மாதாஜி காலையில படிக்கிறது எல்லாம் படிக்கிறோம் இல்லையா? அது டிஸ்பிளே பண்ணா நல்லா இருக்கும் மாதாஜி. ஸ்கிரீன்ல டிஸ்பிளே பண்ணா நல்லா இருக்கும். என்ன படிக்கிறோம் பிரபு? எனக்கு மாதாஜி காலையில நீங்க சொல்லும்போது நாங்க கூட சேர்ந்து சொல்றோம் இல்லையா? சம்சார தாவாவா என்கிட்ட தமிழ்ல இல்ல பிரபு. கிருஷ்ணா பிரபு தான் எப்பவுமே வச்சிருப்பாரு. சரி. மணிமேகலை மாதாஜி ரெக்கார்டே பண்ணலாம். அது அழகா இருக்கு, ரெக்கார்டே பண்ணலாம். அந்த அளவுக்கு அழகா இருக்கு. மணிமேகலை மாதாஜி, நீங்க அந்த தமிழ்ல கொஞ்சம் எடுத்து வச்சிருக்கீங்க. நாளையில இருந்து நீங்க டிஸ்ப்ளே பண்ணிடுங்க. ஓகே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தூக்கு தண்டனைன்றது ஹரே கிருஷ்ணா மாதாஜி.